அண்ணா வணக்கங்கண்ணா. நான் எஸ்கேஎஸ் ரியல் எஸ்டேட்டில் இன்றைக்கி நம்ம சேல்ஸ் கொண்டு பூமி பார்த்திங்கன்னா புளியம்பேட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை மொத்த லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. தார் ரோட்லேருந்து 16 இடத்துல தனித்தளம் போட்டிருக்கு பூமி இருக்குதுனால செம்மண் பூமிங்க. மொத்த லேண்ட் ஏரியா 1 ஏக்கரா 80 சென்ட்டில் செம்மண் பூமி. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பூமி வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் நினைக்கிற பாட்டிங்க அருமையான பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரித்து கூட வாங்கிக்கலாங்கண்ணா. இது மொத்தமாக சேர்த்து பாட்டி கேட்குற அளவு பார்த்திங்கன்னா 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் தாங்கன்னா உட்காந்து விவசாயம் விலை அடிச்சு கொடுத்துருவாங்க. அருமையான பூமிங்க. பூமியில் எந்த குறையும் இல்லைங்க. பூமி அருமையான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பூமி தட்டுருக்கிற வாட்டிக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா புளியம்பேட்டிலேருந்து ஜஸ்ட்டு 5 கிலோமீட்டர்ஸ் தான் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி நல்லா இருக்குதுங்க. சுற்றி தோட்டங்காடு மாதிரி தான் இருக்குதுங்க. நம்ம காவலியோலை குளத்துக்கு பக்கத்துலேயே வந்து தண்ணிக்கு பிரச்சனை கிடையாதுங்க. பூமி அருமையாக இருக்குது. இந்த பூமி பற்றி மேற்கொண்டு டீட்டெயிலாக வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூங்கண்ணா.